நியூ யூஸாக இருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மக்கிட்ட எல்லா வகையான சீவிங் மிஷின்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஜுக்கியில் வர DDL 8100Eன்ற மிஷின் தான் இந்த மாடல். இந்த மாடல் பார்த்துட்டிங்கன்னா டேரெக்ட் ட்ரைவ் வந்துடும், ஸ்பீட் கண்ட்ரோல் ஆப்ஷன் வந்துடும். சரிங்களா? இது வந்து வியட்நாமிஸ் மேக். மற்ற எல்லா கம்பெனியும் பார்த்திங்கன்னா சைனீஸ் மேக்கில் இருக்கும். இந்த கம்பெனி மட்டும் பார்த்திங்கன்னா வியட்நாம் மேக்கு. ஸோ வந்து குவாலிட்டி சொல்லிக்கவே வேணாம், சூப்பராக இருக்கும். ஆனால் மிஷினோட ப்ரைஸுமே நல்லா ஜாஸ்தியாக தான் இருக்கும். இது வந்து ஜாக்கில் வர A2B மாடலு. இது ப்ரைஸ் உங்களுக்கு நான் மாட்ரேட்டாக இருக்கும், ரொம்ப பெஸ்ட் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம் நாங்கள். ஜாக்கில் வர A2B ஃபுல் ஸ்டாக் அவைலபிளாக இருக்கனால ரொம்ப பெஸ்ட் ரேட்டில் இருக்குது. இது ஆட்டோமேட்டிக் கட்ரு இருக்கும். சில்வர் ஸ்டார் அயன் பாக்ஸ், ஸ்டீம் அயன் பாக்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது போக எல்லா வகையான சீவிங் மிஷின்ஸுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து 3 த்ரெட் ஓவர்லாக் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுவுமே அவைலபிளாக இருக்குது. சிங்கர் பிராண்டு, ஒலிம்பிக் பிராண்ட் எல்லாமே இருக்குது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ வந்து அவங்களும் ஹோல்சேல் ப்ரைஸில் மிஷின் வாங்க முடியும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.